friends, welcome to Moorthy lifestyle. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதை வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மூக்குப்பொடி வச்சு ட்ரை பண்ணுங்கக்கா, அதுக்கப்புறம் புல்லை வச்சு ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து நாட்டு மருந்து கடையில் ஏதோ பொடி இருக்குதுன்னு சொன்னீங்க, எல்லாம் வச்சு ட்ரை பண்ணுங்கக்கா, நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், நீங்கள் எங்களை ஏமாற்றிட்டீங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ், உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எதை வச்சு ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மிளகா, மூக்குப்பொடி, அதுக்கப்புறம் டவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டவல் துணி இருக்குல்ல, இதை வச்சு நான் ட்ரை பண்ணுறேன். பில்லு வந்து வீட்டு பக்கத்தில் இல்லைங்க, நான் போகணுன்னா கொஞ்சம் லாங்கில் போகணும். இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்குங்கிறதுனால என்னால் போக முடியாது. அதேமாதிரி நிறைய பேர் தனியாக வந்து ட்ரை பண்ணுங்கக்கா, நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு கமெண்ட் மூலியமாக கேட்ட உங்களுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். எல்லாம் சூனாப்பானா காத்திருக்க வேண்டிய போச்சு. வெளியே போங்கடா. ஐயோ ராஸ்கல்களா. ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்? தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ 2 அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஆர்ச்சர் பண்ற ராஸ்கல். நெடி ஏறுது. திரும்பவும் ட்ரை பண்ணலாமா? இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா. Oh no. Start music. Mupas. Stop the music. அம்மா அப்பா தும்மல் வந்துட்டே இருக்கு, ஆனால் கொஞ்சம் லேட்டாக வருது. இப்போ ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு மிளகா ட்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து ட்ரை பண்ணுவோம் பாருங்க. ஆனால் தும்மல் வருது, அதனால் அப்படியே கண்டினியூவாக ட்ரை பண்ணுவோம். மிளகாத்தூள் ஒர்க் அவுட்டே ஆகாது. அப்புறம் வந்து மிளகா ட்ரை பண்ணியாச்சு, மிளகாத்தூள் வராது. நான் ட்ரை பண்ணேன், வரல. இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து மூக்குப்பொடி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வந்து மூக்குப்பொடி வாங்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அந்த மூக்குப்பொடி வந்து சின்ன வயசில் நான் நிறைய தாத்தாவெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த இவ்வளோ பெருசில் ஒரு சில்வர் டப்பா ஒன்று இருக்கும், அது உள்ளே கொட்டி வச்சுட்டு காற்று போகாமல் மூடி ஓப்பன் பண்ணி அப்படி எடுத்துகிட்டு டப்பா மூடி வச்சுருவாங்க. அந்த பாக்கெட் தான் இது. நான் வந்து கையில் கொட்டி ட்ரை பண்ணுறேன் பாருங்க.
கொஞ்சமாக கொட்டினா போதும்னு நினைக்கிறேன். கொட்டிட்டேன். இப்போ இதை எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்ல ஏழை இப்படி பண்றியே இப்படி கொஞ்சமாக இழுத்துட்டு மூக்கில் வச்சு இழுக்கணும். இப்படியே நெடியேறுது. இப்போதான் ஏறுது மேலே. வரப்போகுது. வந்துருச்சு. மூக்குடு போட்டவனே வந்துருச்சு. அந்த வீடியோவில் தும்மலே வரலன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இதெல்லாம் திரும்ப நான் ட்ரை பண்ணேன். அந்த வீடியோலாம் போட முடியல. அது வந்து இன்னும் ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் வந்து என்னென்னா காப்பிரைட் வந்துருச்சு. திரும்ப எடுத்துருக்கேன். அவ்வளோ என்ன நினைச்சிருக்கேன்? லூசு பயிலுலா, முட்டா பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். அம்மா இதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்காக நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேங்க. உங்களுக்காக மட்டும்தான். எல்லாரும் லைக் போட்டுருங்க, ஓகேங்களா? அம்மா எல்லாம் சூனாப்பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. எரியுது முக்கலாம். இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சர் பூரா ஒரு ஆடினா தான் இந்த சூனாப்பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன், இருங்க. லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல. தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீ புடுங்குறது பூரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டவலோட ட்ரை பண்ணுறேன். தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ 2 அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஆர்ச்சர் பண்ற ராஸ்கல். டேய் நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க. ஆணியா புடுங்க வேணாம். யூ ஐ fool of the idiot of the fool of the ass. அப்ப நான் என்ன பண்ண? ஐயோ புறா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி. பாப்பா வேற தும்ப அவளுக்கு சிரிப்பா இருக்க மாட்டேங்க, பக்கத்துலயே வரா. அம்மா அம்மா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? ஓகே, பாய்.